ஒரு பாத்திரத்தில் 1 கப் முழு பச்சைப்பயிறு எடுத்துக்கோங்க. உடச்ச பயிரெலாம் சேர்த்த வேணாம், முழு பயிரில் தான் நிறைய சத்து இருக்குது, முழுசாகவே எடுத்துக்கோங்க. அதுலேயே 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணால் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் நேற்று நைட்டே ஊற வச்சுருக்கேன். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இது நல்லா ஊறிருக்கு பாருங்கள். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். அதில் 1 ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. தோசை மாவு பார்த்து கரைச்சிக்கலாம். பச்சைப்பயிறு ஊற வச்சு தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், அதையே ஊற்றி கரைச்சிக்கலாம். இந்த மாவை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, அரைச்ச உடனே தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பச்சைப்பயிறு தோசை தயாராகிடுச்சு. ஆந்திராவில் இதை பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. பச்சைப்பயிரில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.